வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேத வசனம் திருடுறது. அதாவது மிச்சவங்க பொருளை திருடுறது, மிச்சவங்களுக்கு வர வேண்டிய உரிமையை திருடுறது, அதே மாதிரி ஆண்டவர் பெயரால் பொய் சொல்கிறது, குறிப்பாக ப்ராமிஸ் பண்ணுறது, உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது. அதுக்கு ஆண்டவர் சொல்கிற வசனம், இதுக்கு ஒரு ஸ்க்ரோலை மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்தி காமிச்சிருக்கிறாரு. அந்த ஸ்க்ரோல் சக்கரையாவுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. வசனம் பார்ப்போம். அது திருடன் வீட்டிலும், அதாவது அந்த ஸ்க்ரோலை குறிக்குது. என் நாமத்தை கொண்டு பொய்யான இடுகிறவன் வீட்டிலும் சும்மா ஆண்டவர் சொல்லிட்டார் அப்படி சொல்லி அவங்களுக்கான விஷயத்துக்களாக சொல்லியிருக்கிறார். தங்கி அதன் மரங்களோடும் அதன் கல்லிலும் கூட, அதாவது நிலக்கல், இந்த ஃப்ரேமு, கதவு அதெல்லாம் நிர்மூலமாக்கும்படி அதை புறப்பட்டு போக பண்ணுவேன் என்று சேனைகள் கருத்தை சொல்லுகிறார். பாருங்க, பொய் சொல்கிறது, அதே மாதிரி நம்ம துன்மார்க்கமாக ஜீவிக்கிறது, திருடுறது, அதே போல் ஆண்டோடைய நாமத்தை வச்சு நம்ம பொய்யான விஷயங்களை சொல்கிறது, ஆண்டவர் அதை கண்டிக்கிறாரு. நம்ம வீடை அடித்து கூடன்னு இருக்கிறாரு. இது நம்ம லைஃப்பில் வாழவே முடியாது, நம்ம கஷ்டத்தில் இருப்போங்கிறது தான் ஆண்டவர் உணர்த்திருக்கிறார். ஸோ தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயங்கள் நம்ம செய்யாமல் இருப்போம். நாம் மிச்சவங்க மேலே உள்ள விஷயங்கள் திருட்டு மட்டும் கிடையாது. மிச்சவங்க பொருளை ஆசைப்படுறது, அவங்களோட உரிமையை தட்டி பறிக்கிறது, போஸ்டிங் வாங்குறது, அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஆண்டவர் பேரை வச்சுட்டு நம்ம செய்கிற பாவங்கள். ஆண்டவர் இதுக்கான தண்டனை கடுமையாக வச்சிருக்கிறார். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங்.